வணக்கம் சிவகங்கை சீமை காணொளி வாசகர்களே. நம்ம வீடியோ தொகுப்புக்கு வந்ததற்கு முதலில் நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற நிறைய சுற்றுலா தலங்கள், கோயில்கள் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து காணொளிகளாக வரும். You are requested to subscribe our page for more videos like tourism and travel all around India. Thank you. இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இடம் மன்னவனூர். இந்த மன்னவனூர் அப்படிங்கிறது ஒரு கிராமம். இது கொடைக்கானலில் இருக்கக்கூடிய ஒரு மலை கிராமம். பொதுவாக கொடைக்கானலுக்கு எல்லாருமே போயிருப்பீங்க. அந்த கொடைக்கானலில் பில்லர் ராக், சூசைட் பாயிண்ட், லேக், அப்புறம் குறிஞ்சி ஆண்டவர் கோயில், பிரயன் பார்க், இந்த மாதிரி நீங்கள் எப்பவும் பார்க்கக்கூடிய பகுதிகளை தான் பார்ப்பீங்க. ஆனால் இந்த இடம் ஒரு தனித்துவம் மிகுந்த இடம். இந்த இடத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது மன்னவனூர். இந்த ஊர் கொடைக்கானலில் இருந்து கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலை கிராமம். இவ்வூர் சிறந்த சுற்றுலா தலமாகவும் உள்ளது. மலை கிராமங்களின் மைய பகுதியாகவும் காணப்படுகிறது. இங்குள்ள மக்களின் முக்கிய தொழிலாக விவசாயம் உள்ளது. உருளைக்கிழங்கு, பூண்டு, கேரட், பீன்ஸ், காய்கறிகள் அதிக அளவில் விளைவிக்கப்படுகின்றன. இங்கு மத்திய அரசின் ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ளது. 1965ஆம் ஆண்டில் இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகத்தால் ராஜஸ்தான் மாநிலத்தின் டோங் மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட மத்திய செம்மறியாடு உரோம ஆராய்ச்சி நிலையத்தின் தென்மண்டல கிளையாக இந்த ஆராய்ச்சி மையம் 1970ஆம் ஆண்டு முதல் நடைமுறையில் உள்ளது. இங்கு நிறைய வெளிநாடு சார்ந்த முயல், ஆடு வகைகள் வளர்க்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. அதற்கான வீடியோ தொகுப்பை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆஸ்திரேலியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மெரினா வகை ஆடு, முயல் போன்றவை இங்கு வளர்க்கப்படுகின்றன. இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இந்த முயல், ஆடு வகைகளுக்கு தேவையான பச்சை புல்வெளிகள் உங்கள் கண்ணுக்கே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட். ஐ மூவி பார்த்துருப்பீங்க. டைரக்டர் சங்கரோட ஐ மூவியோடைய பெரும்பாலான ஷூட்டிங் இங்கே தான் எடுக்கப்பட்டது. அது சைனான்னு சொல்லிட்டு இருக்காங்க, அது சைனா இல்லை, இங்கே தான் எடுக்கப்பட்டது. இங்கே ஒரு அற்புதமான லேக் இருக்கு. அந்த லேக்கை நீங்கள் பாருங்கள். குதிரை சவாரி இங்கே இருக்குது. குதிரை சவாரி நீங்கள் பண்ணலாம். முற்றிலும் ஒரு புதுமையான இடமா இருக்கும் கொடைக்கானல் வர்றவங்களுக்கு. பூம்பாறை அப்படிங்கிற கிராமத்தை தாண்டி தான் நீங்கள் இங்கே வரணும். பூம்பாறை கிராமமும் ரொம்ப அழகான ஒரு கிராமம். அங்கே ஒரு அழகான ஒரு முருகன் கோவில் இருக்குது. அங்கேயும் நீங்கள் போகலாம். அதனால் நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த முயல்கள்லாம் எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு முயலும் ஒரு கலர். நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த முயல்களை எடுத்து உங்கள் கைகளில் கொடுப்பாங்க. நீங்கள் கையில் வச்சுக்கலாம், புகைப்படங்கள் எடுக்கலாம். நான் நிறைய புகைப்படங்கள் எடுத்தேன் இந்த ஒவ்வொரு ரேபிட்டோடையும். அந்த முயல்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. சிறப்பான சில உணவு வகைகளை இந்த ரேபிட்ஸ்க்கு கொடுக்குறாங்க. அது என்ன மாதிரியான உணவுகள் அப்படிங்கிறது தெரியல. ஒரு முயலோட விலை 500 ருபீஸ். ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி அடைந்ததுக்கப்புறம் அதை 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நீங்கள் முன் தேதியிட்டு பதிவு செய்து வைக்கணும். உடனே நீங்கள் வாங்கிட்டு போக முடியாது. ஒரு முன் தேதியிட்டு பதிவு செய்து வைத்தால் ஒரு 3 மாதங்கள் கழித்து உங்களுக்கு அதை கொடுக்குறாங்க. இதை நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். ஆனால் உணவுக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது என்பது ஒரு வருத்தமான செய்தி. இந்த லேக் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். குதிரை சவாரி இங்கே இருக்குது. இந்த லேக்கை சுற்றி குதிரை சவாரி போகலாம். பூண்டு
இங்கே விளைவிக்கப்படுகிறது. மலம்பூடு இங்கே வந்து ஒரிஜினலாக கிடைக்கும். அவசியம் வந்து இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து பயணித்து இது போன்ற ஒரு அனுபவத்தை பெற வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. வாழ்த்துக்கள். நன்றி.